இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா வாங்க பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சதுமே எல்லாத்துக்கும் ஒரு செம்பு கம்மங்கூழ் கொடுத்தாச்சு. காலையில் சாப்பிட்றதுக்கு தோசை, தக்காளி சட்னி. மதியத்துக்கு முட்டை வேக வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணியாச்சு. பாசிப்பருப்பு போட்டு வல்லாரக்கீரை கடையல், அதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல். கீரை பொரியல் பண்ணால் குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால் இது போல் நல்லா கடைஞ்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா வெரைட்டி ரைஸ் மாதிரி சாதத்தில் போட்டு நல்லா லைட்டாக நெய் போட்டு கொடுத்துட்டோன்னா அழகாக சாப்பிட்டுப்பாங்க. கீரை வைக்கிற அன்னைக்கு மஸ்ட் எங்கள் வீட்டில் என்ன இருக்குன்னா பொட்டேட்டோ ஃப்ரை இருக்கும். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்பெஷல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.